இடப்பக்கம் இடமுள்ள இளந்தோளில் என்னை நீ குயிலாக ஏற்க வேண்டும். இடப்பக்கம் இடமுள்ள இளந்தோளில் என்னை நீ குயிலாக ஏற்க வேண்டும். இரவு பகலாக உன் எழிலந்த வர்ணனை செய்தி ஏற்க வேண்டும். படைப்புக்குள் ஆதார சுருதியாய் ஆன உன் பழமை நான் பாட வேண்டும். பாலையிலும் சூளையிலும் அப்பாடல் பட்டதால் பசும் குழுமை ஏற வேண்டும். தடைபடா கங்கையாய் நான் கூவ என்னோடு உன் தத்தையும் கூவ வேண்டும். தாரணையில் உள்ள உயிர் அத்தனையும் அது கேட்டு தாளமிட்டாட வேண்டும். அடைபடா ஊற்றென்று அருள் கொட்டுகின்றனல் அற்புத கண்ணம்மையே, அன்னையென்று என்னை பெற்ற அன்னையும் அர்ச்சிக்கும் அமுதமே மீனாட்சி. எம்மையாளுடை நாயகர் எமையாளுடை நாயகர் எம்மையா தமிழறிஞர். எமையாளுடை நாயகர் எம்மையா தமிழறிஞர் வெறும் மண் பொம்மையையும் விக்கிரகமாய் ஆக்குபவர். வெறும் மண் பொம்மையையும் விக்கிரகமாய் ஆக்குபவர் பெருமகன் கம்பன் பீடத்து திருமகன். 8000 தள்ளி வைக்கப்பட்டிருந்த தமிழ் இலக்கிய பொக்கிஷத்தை அள்ளி எடுத்து அனைவருக்கும் அனுபவிக்க தந்த பெருமகன். கோலம் இன்னும் இளமையுடன் கோலோச்சும் பெருமகன் சால மன்று புகழுடைய சாலம்மன் பாப்பையரின் காலத்து வணங்கி கவியரங்கில் நுழைகின்றேன். வாலாட்ட வரவில்லை, வாலாட்ட வரவில்லை ஐயா, உங்கள் வயது பசி பசி என்று கத்தும் போது தாலாட்ட வரவில்லை, தமிழ் காட்ட வந்திருந்தேன். உங்கள் வயது பசி பசி என்று கத்தும் போது தாலாட்ட வரவில்லை, தமிழ் காட்ட வந்திருந்தேன். கம்பன் கழகம் வாதாடி வழக்காடி வந்து போய் கிடந்தவனை மாறாபோல் அரவணைத்து மடிமேல் தூக்கி வைத்து தத்து பித்தென்று நான் உரைக்கும் தமிழையுமே சித்துக்கவி என்று சிறக்கம்பமே செய்து ஏற்றிவிட்ட கம்பன் கழகம் என்னும் இயக்கத்தை போற்றி சொல்லி கவி பூக்கள் தூவுகிறேன். தலைவர் அமுதக் கடலே, ஆசு கவி சுந்தரமே, உமையின் புதல்வா, ஓங்கு கவி முதல்வா, பாமரன் வந்து உனக்கு சாமரம் வீசுகிறேன். பாமரன் வந்து உனக்கு சாமரம் வீசுகிறேன். பூமரமே உன் முன்னர் புல் வந்து பேசுகிறேன். பூமரமே உன் முன்னர் புல் வந்து பேசுகிறேன். பிடுங்கி விடும் கவிகள் என பிரியத்துடன் சொன்னாய். பிடுங்கி விடும் கவிகள் என பிரியத்துடன் சொன்னாய். பிடுங்காமல் என் செய்ய கிடங்கு நிறைய கிறங்கடிக்கும் கவி முத்து பல்கோடி கக்கத்தில் வைத்திருந்தாய். கிடங்கு நிறைய கிறங்கடிக்கும் கவி முத்து பலகோடி கக்கத்தில் வைத்திருந்தாய். தனி உடைமை தவறென்றோ? வழிப்பறி செய்ய வரவில்லை ஐயா, மொழிப்பறி செய்ய வந்தோம். கவிகள் எமக்கு கட்டாயம். அரங்கேறிய மற்ற குரங்கார்கள் மூவரும் அரசகுலம் சார்ந்தவர்கள். அரங்கேறிய மற்ற குரங்கார்கள் மூவருமே அரசகுலம் சார்ந்தவர்கள். அடியேனோ தொண்டர்கள். அனுமன் காதலினால் கிடைத்தார்கள், ஆதலினால் வந்து நின்றேன். சககவிகால் உங்களை சலாமிட்டு வணங்கி அப்பன் பிள்ளை அருமை சித்தப்பன். அப்பன் பிள்ளை அருமை சித்தப்பன் மூவரும் சொந்தம். 3 கவி பாடிய பின் உறவு வளையத்தின் உள்ளேயே வாராத தனி ஆள் பணி ஆள் தாழ் பண்ண பாகுத்தமிழால் பாச்செய்து காகுத்தன் திருப்பதத்தில் கவி சூட்டி விட்டவனை, ஓமையால் கவித்துவத்தின் உச்சும் மூடி கொட்டவனை, தவமிருந்து தமிழ்த்தாய் தாம் பெற்ற திருமகனை, மரணமிலா பெருங்கவியை, மறைவில்லா கதிர் மணியை, வர்ணங்கள் கோடி வகை வடித்தளிக்கும் ஓவியனை, சொர்ண வரிகளால் சொக்க வைக்கும் காவியனை, நித்திய தமிழை சத்திய தமிழை வித்தக கவியனும் உத்தியால் காப்பவனை கம்பன் என்றழைத்து காதொட்டு நிறுகிறோம். செம்பொன் பீடமிட்டு சேவித்து மகிழ்கிறோம். அனுமன் அவன் அந்தம் இல்லாத அஞ்சலி செய்கிறார். ஊழிவன் காலை ஒத்தவன் விரலும் எவரின் தூயன் ஏவல் கூவல் பணி செய்வோம் என பகிர்ந்த பண்பாளன். அருளுடை குரிசி அரி ஏறு அழிவிலான் நெடியன் குறியன் என்னும் நீர்மையான். அடிமலர் பணிவதே அறம் எனும் சீர்மையான். காய்சனத் அனுமன் காலின் தோன்றல் உய்ய கொண்டவன். ஓத நீர் கடந்தவன் செறி பெரும் கேள்வியான். செம்மல் ராமப்பேர் செப்பும் வேள்வியான்.
செறிபெரும் கேள்வியான் செம்மல் ராமப்பேர் செப்பும் வேள்வியான் செகத்தில் தனக்கு ஒரு நேரிலா அறிவன் நேர்த்தியின் வடிவன் பண்ணைக்கு ஒருவன் என தன்னை பகர்ந்த பணியின் வடிவன் பணியின் உருவன் காலின் மாமதலை காலம் வெல் வடமலை முன்னும் இருந்தவன் பின்னும் இருந்தவன் இன்னும் இருப்பவன் இராமன் பேர் உரை இடத்தில் அருவமாய் தோன்றி அமர்ந்தே கேட்பவன் வாக்கியம் உருக்கொண்டதப்பான் என்று மாக்கவிகம்பனால் மங்களாசாசனம் செய்யப்பட்டவன் வாக்கியம் உருக்கொண்டதப்பான் என்று மாக்கவிகம்பனால் மங்களாசாசனம் செய்யப்பட்டவன் செய்க்கப்படாதவன் பொய்யும் கர்வமும் புறம் ஈர்ப்பும் தொடாதவன் மயங்கும் போதும் மாதவன் தாள் விடாதவன் முக்கன் புனிதன் என முழங்கப்பட்டவன் வேதம் போல்வான் என விளம்பப்பட்டவன் வாயுவின் தனையன் வைதேகிக்கு இனியன் உருத்திரன் அம்சம் உயர் கொண்ட வம்சம் கருத்தினின் உண்மையான் கனவிலும் செம்மையான் ஒரு தனி நாயகன் திருவடியானவன் நீள்பவன் வான்கொட்டு நிமிர்பவன் ராமனுக்கே தாழ்பவன் என்று உள்ள தமிழாக வாழ்பவன் கரை குவித்து காட்சி தரும் கடவுளன் கருணையன் சிரஞ்சீவி சஞ்சீவி சேர்ப்பித்த மருத்துவன் அனுமன் அஞ்சனை குமாரன் அசாத்திய சாதகன் அரக்க வம்சத்தின் அடியே கலந்து வைத்த புறக்கு சீயம் என கொண்டாடப்பட்டவன் அம்மையாய் அப்பனும் ஆகிய அத்தனே அருளின் வாழ்வே என அர்ச்சிக்கப்பட்டவன் பாண்டவன் தூதனாய் பரந்தாமன் போனான் ஆண்டவன் தூதனாக அன்பனே தன்னே இல்லா தனிப்பெரும் பதத்தை எந்நேரத்திலும் இடைவிடாது தொழுது தன்னா தன்னை சென்னா செய்தார் தன்னே இல்லா தனிப்பெரும் பதத்தை எந்நேரத்திலும் இடைவிடாது தொழுது தன்னா தன்னை சென்னா செய்தவன் தவம் செய்த தவத்தை விசேஷ தரிசனம் செய்தவன் தீ வைத்த தீயன் தீ வைத்தன் தினத்தால் தீ வைத்து சினத்துக்கு தீ வைத்தார் தீ வைத்த தீயன் தீவை தன் திறத்தால் தீ வைத்து சினத்துக்கு தீனி வைத்தார் சுருங்க தெரிந்தவர் சுருதி புரிந்தவர் பெருகத் தெரிந்தவர் பேரருள் புரிந்தவர் மாண்டோம் உன்னால் மீண்டோம் ஐயா இறந்தோம் உன்னால் பிறந்தோம் என்று தாமரை கண்ணனை தழதழக்க வைத்தவர் வாழிய பணத்தோள் வீரனே என்று வாழி திருநாம வரிசை பெற்றவர் புல்லரை கண்டால் புயலாய் தாக்கியும் புல்லரை கண்டால் புயலாய் தாக்கியும் தேவாதி தேவனுக்கு தென்றலாய் ஆகியும் சித்து செய்யும் சிறப்பு மிக்கவன் புகை புகா வாயிலும் புகக்கூடியவன் இடராடி கடக்கவல்ல ராமபிரான் தரும் சுடராடி சுமந்து இடராடி கடக்கவல்ல ராமபிரான் தரும் சுடராடி சுமந்து இடை ஆடி கடந்து பாலாடி விளந்த பண்ணாலை அடைந்து கணையாடி கொடுத்து கண்ணீரை துடைத்து தந்தானே உயிர் என்று தாய்மறை பெற்றவன் துணையிலே பரிவிதித்த தூமணி வள்ளல் என்று இணையிலா தேவி வாக்கால் ஈண்டி நிற்பவன் காலினால் வாமன கடவுள் அளந்தான் இவன் வாலினால் அளந்தவன் என வர்ணிக்கப்பட்டவன் காலினால் வாமன கடவுள் அளந்த வானை வாலினால் அளந்தவன் என வர்ணிக்கப்பட்டவன் ஆலமரம் போல் புகழான் ஆனாலும் அரைக்கீரை விதை போல அடங்கி ஆலமரம் போல புகழான் ஆனாலும் அரைக்கீரை விதை போல அடங்கி கிடப்பான் இனி ஒருவன் இவன் போல் இரார் எனும்படி தனி ஒருவன் தனியன் தாயினும் இனியன் அத்தகைய ஆஞ்சநேயனை காட்டின் தொண்டரை கண்மூடி தியானித்தேன் கவிதானே அவன் கவி கேட்க வந்திருந்தான் கவிதை வடிந்த கம்பனாம் தாதையை என் சொல்லி போற்றுவாய் இயம்பு என கேட்டேன் கதிரவனுக்கு போய் கற்பூர ஆர்த்தியா அனுமன் கேட்டார் கதிரவனுக்கு போய் கற்பூர ஆர்த்தியா சூரியனுக்கு போய் சூடன் காட்டவா அனுமன் கேட்டான் அனுமன் சொன்னதை அரங்குலோர் கேடி அனுமன் பேசுகிறான் பரிணாம விதிப்படி பழம் தின்னும் குரங்கு கூட அரிநாமம் செழித்தால் அமரராகும் என்பதை நிரூபிக்க வந்து நின்ற மாருதினான் என் சொரூபம் குறக்கம் சூட்சுமம் தேவம் என் சொரூபம் குறக்கம் சூட்சுமம் தேவம் சீரிய திருவடியார் சீர்மீது பெயரிட்டி செங்கை தனு என பாலியார் சிப்பினார் விருந்தாய் விழிக்காகும் வெற்றி தனி தலைவன் பொருந்தர கொள்ளுகின்றான் போதும் அது போதும் விருந்தாய் விழிக்காகும் வெற்றி தனி தலைவன் பொருந்தர கொள்ளுகின்றான் போதும் அது போதும் மலை வந்து கடைய வந்த மாதவத்தி எனக்கு தன் பருமுத்த மாலைதனை பரிசளித்தார் அதுபோல் பார்த்தவன் போல் அதை பதிவு செய்த கம்பனுக்கு நேருண்டோ
நிகருண்டோ, நேர்த்திக்கு இணை உண்டோ? கண்ணுக்கு தெரியாத காற்று ஒரு தகப்பன், என்னை மண்ணுக்கு காட்டிய மறு தந்தை கவி கம்பன். கண்ணுக்கு தெரியாத காற்று ஒரு தகப்பன், ஆனால் என்னை மண்ணுக்கு காட்டிய மறு தந்தை கவி கம்பன். வானரனாய் என்னை வானவனாய், வானரனாம் என்னை வானவனாய் ஆக்கி வைத்து தேனமத திரள் கவிதை தீட்டினான் கம்பகன். அஞ்சனை தாய் கூட அடியேனை அழகன் என்று கொஞ்சி மடியமர்த்தி குழவியது. அஞ்சனை தாய் கூட அடியேனை அழகன் என்று கொஞ்சி மடி அமர்த்தி குழவியதில்லை. மந்திர சொல்லன் மா கவி கம்பனோ சுந்தரன் என பட்டம் சூட்டி மகிழ்ந்தான். வில்லின் செல்வன் விஜயராகவன் மூலம் சொல்லின் செல்வன் என சொல்லப்பட்டவன். மங்கி பேணாமல் மங்கி போகாமல் இந்த மங்கியை உயர்த்த ஒரு அங்கியை மாட்டிவிட்டு அனுமன் என்றான். ஓங்கி உலகளந்த உத்தமனாய் எனை வடித்த பாங்கிற்கு ஓங்கி உலகளந்த உத்தமனாய் எனை வடித்த பாங்கிற்கு கம்பனுக்கு பரிசு எதை கொடுக்க? முதலை நான் முதலாய் பார்க்கையில் குண்டரிக கண்ணனே கண்டிட முடியாது விரிந்து வளர்ந்தது விஸ்வரூபம் என்றான். மகேந்திர மலையில் மற்றும் ஒரு பேர் சுரசையை எதிர்கொள்ள சுருக்கமாய் பேர் கொம்பாம் சீதம்மா தெம்பாயிருக்க என்று நெடுமுகடு வான்வரை நீட்டியது போல் நெருங்கில் நாயகன் புகழன நிமிர்ந்து இந்திர சித்தின் முன்னே எடுத்து ஒரு பேர் மாண்டாரை உயிரிக்கு மருந்து கொண்டு வர கீண்டு நிலம் நடுங்க கிளந்தெடுத்த பேர். இப்படி அஞ்சாய் விஸ்வரூபங்களை விவரித்து போற்றுகின்றேன். ஆனால் அடியேன் மனக்குறை அறிந்திடவும் அசோக வனத்திலேயே அன்னை முன் நின்றேன். ஏதம்மா சீதம்மா ஏதம்மா தாமதம் சீதம்மா என் தோழி ஏறம்மா பரந்தோடு எம்மானிடம் போக வேண்டும். தாயை தாங்கும் தரிசாய் ஆகுகிற வாய்ப்பு கிட்டும் என்று வைதேகி முகம் பார்த்தேன். இடையாரும் மைபொறி நின்னை ஆண் என இயல்பிடும் ஆகவே வருவதற்கு இல்லை என்றார். ஆண் குரங்காய் போனதற்கு அழுதேன் மனசுக்கு. ஆண் குரங்காய் போனதற்கு அழுசேன் மனசுக்கு. மந்தியாய் பிறந்திருந்தால் மாதா என் தோழி பிந்தி மந்தியாய் பிறப்பதற்கு மாதவம் செய்ய வேண்டாம். கண் பொசுங்க அழுது கண்ணீர் விட்டிருக்கிறேன். கண் பொசுங்க அழுது கண்ணீர் விட்டிருக்கிறேன். நான் கண் பொசுங்க அழுததை கம்பன் மட்டுமே கவனித்தான். தாயை தாங்கவும் தாய் போல் ஆகவும் இரு குறைகள் எனக்குள் இருப்பதை அவன் கண்டான். அமர்க்களத்தின் தோளில் அண்ணலை சுமக்க விட்டான். சுமத்திரை சிங்கத்தையும் சுமக்க வாய்ப்பளித்தான். ஆனாலும் அன்னையை தூக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. இரு குறைகள் ஆயினும் தொடர்ந்து இருந்தது. ஆண் தகை குரங்காய் ஆகியுள்ளதும் தாமரை செல்வியை தாங்க முடியாததும் உவ்வாமுள் நுனிபோல் உள்ளத்தில் நெருங்கியது. தாமரை செல்வையை தாங்க முடியாததும் ஆண் தகை குரங்காய் ஆகியுள்ளதும் உவ்வாமுள் நுனிபோல் உள்ளத்தில் நெருங்கியது. மந்தியாய் போகாது இரத்த காண்டமான யுத்த காண்டம். இளைய பெருமாள் மேல் ராவணன் வீசிய எய்திய வேறுபட அவன் இடப்பட கிடந்தான். விசையனன் எழுந்தங்கு விஜயம் செய்தனால் தம்பியை தூக்கிய தயையை கம்பன் செம்பான் ஒலிகளால் செப்பினான். எப்படி? அகவு காதலால் ஆண்தகை ஆயினும் அவன் மகவு கொண்டு போய் மரபுகும் மந்தியை நிகழ்த்தான் என மந்தியை ஆக்கினான் மாகவி கம்பன். தன் தமிழ் கொண்டு என்னை தாயாய் ஆக்கி ஒரு முறை தீர்த்தான் உயர்கவி கம்பன். இன்னொரு முறையை எப்படி தீர்ப்பான்? அன்னையை தாங்க சந்தர்ப்பம் இல்லையே தாயை தாங்க. முடிசூட்டு படலத்தில் முத்தாய் பானகரி அத்தனோடு அரியணையில் அம்மையை அமரவிட்டு கம்பன் என்னிடம் கஞ்சாடை காட்டி தாதிவா அம்மா தாங்கிக்கொள் என்றார். விக்கித்து போனேன். விம்பி மெய்மறந்தேன். வசிட்டர் இருந்தார், வள்ளர்கள் இருந்தார், மன்னர்கள், மதியூக மந்திரிகள், முன்னர்கள், மூவர்கள், ஞானிகள், 33 தேவர்கள் இருந்தாலும் தெய்வமாக்கவி அன்னையும் அண்ணனும் வீற்றிருந்த அரியணையை தாங்கும்
போற்றுவது என்கம்ப புகழானை, என் சொல்லி போற்றுவது என்கம்ப புகழானை. ஆண்ட தமிழ் புலவீர் அடியவனோ என் குறைந்து சான்றோரே, கம்பனுக்கு சரியான போற்றி சொல்ல ஏதேனும் வார்த்தை இதற்கு இருந்தால் கூறுங்கள். மறுமுறை வரும்போது மறக்காமல்